புரட்சி பெண் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு மாபெரும் தலைவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக ஒரு பெண் தலைவர். உலக வரலாற்றில் ஒரு நாத்திக இயக்கத்தினுடைய முதல் பெண் தலைவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வேறு யாரும் இல்லைங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு குறிப்பாக பெண்களுடைய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக திகழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாரை இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்களும் இளம் தலைவர்களும் மாணவர்கள் இளைஞர்கள் என்று தேடி தேடி போய் படிக்கிறாங்க. அதுவும் சென்னை புத்தக சங்கமத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலுமே தந்தை பெரியாருடைய புத்தகங்கள் இல்லாமல் இல்லை. அவருடைய சிலைகள் பல இடங்களில் வச்சுருக்காங்க. அதை பார்த்து அந்த சிலை பக்கத்தில் நின்று நிறைய புகைப்படங்கள்லாம் எடுத்து அதை ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இதை ஏன் நான் சொல்ல வருகிறேன் என்றால், கடவுள் மறுப்பு பேசிய ஒரு தலைவர் இந்த நாட்டில் ஜாதி இருக்க வேண்டும் என்கின்ற பலருக்கு மத்தியில் மனிதன் ஏற்றத்தாழ்வோடு நடத்தக்கூடாது என்பதற்காக ஜாதி ஒழிப்பை தன்னுடைய லட்சியமாக வைத்து கொண்டிருந்த ஒருவர். அதே போல இந்த நாட்டில் பெண் அடிமைத்தனத்தை எதிர்த்த உலக அளவில் ஒரு பெரும் தலைவர், ஒரே தலைவர் தந்தை பெரியார். அந்த தந்தை பெரியாரை, ஒரு நாத்திகரை இந்த மண்ணில் 95 வயது வரை வாழ வைத்த ஒரு செவிலித்தாய் தான் தந்தை பெரியாரின் வாழ்வினையர் அன்னை மணியம்மையார். தந்தை பெரியாருக்கு 70 வயது கடந்த பொழுது இளம் பெண்ணாக இருந்த 30 வயதை கடந்திருந்த K.A. மணி என்று சொல்லக்கூடிய வேலூரில் பிறந்த காந்திமதி அவர்கள்தான் தன்னுடைய பெயரை பிறகு ஈவேரா மணியம்மையார் என்று வரைக்கும் மாற்றிக்கிட்டாங்க. அப்படி அந்த ஒரு பெண் தலைவர் ஒரு தொண்டராக இருந்து, இயக்கத்தினுடைய தோழராக இருந்து, இயக்கத்தினுடைய பல்வேறு நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து புத்தக விற்பனை செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்து, தந்தை பெரியாரினுடைய உடல் நலத்தின் மீது அக்கறை கொண்டு வேறு வழி இல்லாமல் தந்தை பெரியாரை பார்த்து கொள்வதற்கு ஆட்கள் இல்லாத சூழலில் தந்தை பெரியாரை இந்த மண்ணில் 100 ஆண்டு காலம் வாழ வைப்பதே தனது லட்சியம் என்று அன்றைய காலகட்டத்தில் தன்னுடைய சொத்துக்களுக்கு உரிமை கோருவதற்கு மனைவிக்கு மட்டும்தான் உரிமை இருந்தது. அந்த காரணத்தினால் அன்னை மணியம்மையார் அவர்களை தன்னுடைய மனைவியாக, வாரிசாக சட்டப்படி செய்வதற்காக தான் அவர் திருமணம் செய்து கொண்டார். இதுதான் உண்மை நிகழ்வு. ஆனால் இந்த சமூகத்தை பொறுத்தவரையில் ஒரு வயது முதிர்ந்த ஒருவரை ஒரு இளம்பெண் திருமணம் செய்து கொண்டார் என்று சொன்னால், இந்த சமூக கட்டமைப்பு அவர் எப்படியெல்லாம் பேசியிருக்கோன்றதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுன்ற அவசியம் இல்லை. அவ்வளோ மோசமான பல ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் ஆளாக்கப்பட்டவர். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், எனது லட்சியம் என்பது நமது தந்தையை பெரியாரை 100 ஆண்டு காலம் வரை வாழ வைக்க வேண்டும் அப்படின்றது அவங்களுடைய ஒரே லட்சியமாக இருந்தது. குறிப்பாக தந்தை பெரியாரினுடைய துணைவியார் அன்னை நாகம்மையார் மறைந்து ஒரு 20 ஆண்டுகளுக்கு பிறகு தான் இந்த திருமணம் ஏற்பாடு நடக்குது. பெரியார் அவர்கள் நினச்சிருந்தாலே எத்தனையோ திருமணங்கள் பண்ணியிருக்கலாம். அவரை தேடி வந்தது எல்லாம் தவிர்த்த ஒரு தலைவர் பெரியார். ஏனால் அவருக்கு ஒரே லட்சியம்தான், இந்த சமூகத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்க வேண்டும், ஜாதி ஒழிய வேண்டும், மூட நம்பிக்கைத்தனம் ஒழிய வேண்டும், பெண்ணடிமை ஒழிய வேண்டும் என்கின்ற இந்த லட்சியத்தோடு பயணம் செய்தார். அப்படி இருந்த ஒருவரை அவருடைய உடல் நலத்தை பார்த்து கொள்ளாமல் இருக்கின்றார், அவரை கவனிக்க கூட ஆள் இல்லாமல் இருக்கிறது என்பதை வருத்தத்தோடு அன்னை மணியம்மையாருடைய அப்பாவிற்கு கடிதம் மூலமாக தெரிவித்த காரணத்தினால் அவர் அம்மாவுடைய, அதாவது அன்னை மணியம்மையாருடைய தந்தையார் இறந்த பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, தந்தை பெரியார் இடத்திலே போய் தஞ்சம் புகுந்து பிறகு ஐயாவை அவர்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கடவுள் நம்பிக்கை உள்ள பல பேர் பலவிதமான மரணங்கள் நிகழ்கிறது, பல பேர் செத்து போகிறாங்க. ஆனால் ஒரு கடவுள் மறுப்பை பேசக்கூடிய ஒருவர் இறந்து போயிட்டா இந்த சமூகம் என்ன சொல்லிடுன்னா, நீ கடவுள் இல்லைன்னு சொன்னல, அதனால தான் சீக்கிரமாக செத்து போயிட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்பேற்பட்ட கடவுள் மறுப்பை பேசிய தந்தை பெரியாரை 95 வயது வரைக்கும் ஒரு பெண் வாழ வைத்தாங்கன்னு சொன்னால் அது அன்னை மணியம்மையாருக்கு தான் அந்த தகுதி, அந்த உரிமை இருக்க முடியும். ஏன்னா
ஒரு கண்ணை இமை காப்பது போல தந்தை பெரியாரை கட்டி காத்தார். அது மட்டும் இல்லாமல் தந்தை பெரியார் மறைந்த பொழுது இந்த இயக்கம் இருக்குமா, இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தோட இணையுமா அப்படின்ட்டு கேள்வி கேட்ட பொழுது, இந்த இயக்கம் இணையாது கலையாது தனித்தே இயங்கும்னு சொல்லி 5 ஆண்டுகள் வரை திராவிடர் கழகத்தினுடைய ஒரு பெண் தலைவராக இருந்து பல்வேறு விதமான நெருக்கடிகளை எல்லாம் சந்தித்து இந்த இயக்கத்தை கட்டி காத்தவர். குறிப்பாக எமர்ஜென்சி பீரியட் மிசா காலகட்டத்தில் ரொம்ப பெரிய நெருக்கடியெல்லாம் திராவிடர் கழகத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. பல தோழர்கள்லாம் கைது செஞ்செல்லாம் சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு முறை ஒரு அதிகாரியை இவங்க வடநாட்டிலேருந்து வந்தவங்களை போய் பார்க்கும் பொழுது, ஏன் எங்கள் தோழர்கள் எல்லோரும் நீங்கள் இப்படி கைது செஞ்சு எவ்வளோ சித்திரவதை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அதிகாரி சொல்லியிருக்கிறாரு, வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் திமுக ஆதரிக்கிறீங்க, அதை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோவத்தோடு எழுந்து அப்படியெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு எழுந்து வர்றாங்க. அந்த அளவுக்கு கொள்கையோடு இருந்த ஒரு வீராங்கனை. அது மட்டும் இல்லாமல் வட இந்தியாவில் இன்றைக்கும் ராமலீலான்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. அதில் ராவணன் போன்ற பெரிய பெரிய சிலைகள், அதாவது பெரிய பெரிய உருவ பொம்மை படங்களை வச்சு அது கொளுத்துவாங்க. ராவணன்றது வேறு யாரும் இல்லை, நம்முடைய முன்னோர்கள், அதாவது திராவிடர் இனத்தவர்கள் தமிழர்களை தான் அப்படி அசுரர்கள் அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்துனாங்க. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா எங்களுடைய மனசு புண்படுது, எனவே நாங்களும் என்ன பண்ணுவோன்னா இந்த மாதிரியெல்லாம் செய்வோன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கடிதத்தை இந்திரா காந்தி அம்மையாருக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்க கேட்கல. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டில் ராவண லீலாவை நடத்தி காட்டுறாங்க. இந்திய துணை கண்டமே அப்படியே ஆடி போயிடுது. என்னது, ராமனையும் லக்ஷ்மணையும் சீதையும் எரிச்சாங்களான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஆச்சரியப்பட்டு போனாங்க. இத்தனைக்கும் எந்த பதவியிலையுமே இல்லை. ஆனால் தந்தை பெரியார் என்கின்ற அந்த லட்சியம், அந்த கொள்கை அவங்ககிட்ட உறுதியோடு இருந்தது.